ஃபாரஸ்ட் ஃபயர், volcanic eruption மாதிரியான நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ்க்கு அப்புறம் அந்த இடத்துல லைஃப் அகைன் எப்படி ரீஜெனரேட் ஆகுதுன்னு திங்க் பண்ணியிருக்கீங்களா? Even from nothing, nature creates everything. இந்த மேஜிக்கல் ரெக்கவரி ப்ராசஸை ecological succession னு சொல்லுவோம். Ecological succession is a natural and gradual change in the structural and composition of plants and animals over a period of time in the particular area. இந்த ecological succession 5 stages தான் நடக்குது. Stage 1, Nudation. Everything starts with a bare land. No soil, no life. Stage 2, Invasion. Pioneer species like lichens and mosses தான் இந்த லைஃப் சைக்கிளை ஸ்டார்ட் பண்ணுது. ஸ்டேஜ் 3, Competition and Coaction. இந்த ஸ்டேஜில் நிறையா ஸ்பீஷீஸ் உள்ளே வருது. அதனால சன்லைட், நியூட்ரிஷன், ஸ்பேஸ்க்காக காம்படிஷன் கிரியேட் ஆகுது. ஸ்டேஜ் 4, Reaction. இந்த ஸ்டேஜை நம்ம கேம் சேஞ்சர்னு சொல்லலாம். இதில் தான் என்ன நடக்குதுன்னா, இந்த ஆர்கானிசம்ஸ் என்விரான்மெண்ட்டை அதுக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணிக்குது. இது நிறையா ஸ்பீஷீஸ் உருவாக காரணமாக இருக்குது. ஸ்டேஜ் 5, கிளைமேக்ஸ். இந்த ஸ்டேஜில் ஸ்டேபிளான செல்ஃப் சஸ்டைனிங் கிளைமேக்ஸ் கம்யூனிட்டியாக உருவாகுது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்குறதுக்கு வெட்ரி நீட் கேட்வேவை ஃபாலோ பண்ணுங்கள்.